friends, welcome to my channel மல்லிகை முட்டுக்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா பொரிய வெச்சு ஒரு டிஃபரண்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பண்ண போறோம். இது ரொம்ப சூப்பரா இருக்கும். ரொம்ப ஈஸியும் கூட நம்ம செய்யிறது. ஃபர்ஸ்ட் இதுக்கு தேவையான இன்கிரிடியன்ட்ஸ் என்னென்ன அப்படினு பார்த்துட்டோம்னா நான் 2 கப் பொரி எடுத்துர்க்கேன். 2 கப் பொரிக்கு வந்து நான் 2 முட்டை எடுத்துர்க்கேன். அதுக்கு அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். 2 வரமிளகாய், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள்தூள். இது மட்டும் தாங்க. இத வெச்சு நம்ம வந்துட்டு டிஃபரண்டான ஒரு ஸ்நாக்ஸ் இப்போ பண்ண போறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல்ல தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த தண்ணில வந்துட்டு நான் பொரியை ஃபுல்லா போட போறேன். இப்போ இந்த பொரி ஃபுல்லா போட்டதுக்கு அப்புறம் இது ஃபுல்லா நல்லா ஊறி நல்லா கழுவி நம்ம எடுத்து நம்ம இந்த பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போறோம். நல்லா ஃபுல்லா தண்ணில அது ஃபுல்லா டிப் ஆகணும். பொரி ஃபுல்லா நல்லா ஊறணும். நம்ம எடுத்து அப்படியே அந்த பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணனும். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து நம்ம அந்த பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நல்லா இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் புளிஞ்சு நம்ம அந்த பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊற வச்சு அலசி நம்ம எடுத்து வச்சாச்சு பொரி வந்துட்டு. இப்போ நம்ம அடுத்தது ஒரு வாணலி எடுத்து வச்சுக்கலாம். இதுல கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சதுமே கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாய், பெரிய வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இப்படி தாளிச்சுக்கணும். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கின உடனே நம்ம எடுத்து வச்சிருக்கிற மஞ்சள் தூளும் உப்பையும் சேர்த்துடலாம். நமக்கு காரம் இன்னும் வேணும்னா நம்ம மிளகாய் தூள் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததா நம்ம இது கூட 2 முட்டையை சேர்க்க போறோம். முட்டை அதிகமா வேணுங்கிறவங்க இன்னும் கூட ஒரு முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ முட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உதிரியா இந்த மாதிரி ஆனதுக்கு அப்புறமா இதோட நம்ம பொரி சேர்க்க போறோம். பொரி சேர்த்துட்டு நல்லா இப்படி நல்லா கிளறி விடணும். இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் நல்லா முட்டையோட பொரி நல்லா வந்துட்டு வெந்துருச்சு. பாருங்க, பார்த்தாலே தெரியும் ஃபுல்லா முட்டையும் பொரியும் ரெண்டுமே நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இந்த டைம்ல வந்துட்டு நம்ம இறக்கிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம இறக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்துட்டு ரெடி ஆயிருச்சு. வெறும் பொரியும் முட்டையும் மட்டும்தான் வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். அடுத்த ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.